அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வத்தின் மாலை வானிலை அறிக்கை. சரியாக மாலை 4 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தேதி 24/4/2022 ஞாயிற்றுக்கிழமை. அனைவருக்குமே ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருந்தோம். கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா பல்வேறு நண்பர்கள் தொடர்ந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணியிருந்தீங்க. ஏகப்பட்டவர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இதில் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே நாளை முதல் வானிலை அறிக்கை வழங்கப்பட இருக்கிறது. இன்றைக்கும் வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட்ஸில் இருக்குது. நீங்கள் மழை சம்மந்தமான அந்த சந்தேகங்களை கேட்கக்கூடிய கமெண்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன் என்கின்ற செக்ஷன்லேயும் என்னுடைய மொபைல் நம்பர் இருக்கும். அப்படி உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா நம்ம சேனலோடைய லாஸ்ட் பேஜில் அபவுட் செக்ஷனில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும். 3 இடத்துல நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். மேலும் இன்றைக்கி கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் நம்பர் கொடுக்க போகிறோம். நீங்கள் இன்றைக்குள்ளே எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாளை முதல், அதாவது இன்றைக்கி எல்லாம் மெசேஜ் பண்ணக்கூடிய நண்பர்கள், முந்தானத்து வெள்ளிக்கிழமை முதல் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே நாளை முதல் வானிலை அறிக்கை என்பது வழங்கப்பட இருக்கிறது. நாளை முதல் நீங்கள் எப்போது வேண்டுமென்றாலும் டைப் செய்து உடனடியாக அந்த டைப் செய்து அடுத்த நொடியே உங்களுக்கு வானிலை அறிக்கை தேடி வந்துவிடும். மீண்டும் சொல்வது, என்னுடைய மொபைல் நம்பர் எங்கேயும் தேட வேண்டாம். மழை சம்மந்தமான அந்த சந்தேகங்களை கேட்கக்கூடிய கமெண்ட்ஸில் இன்றைக்கி ஒரு நாள் இருக்கும். நாளை முதல் அந்த ஃபோன் நம்பர் கொடுக்கப்படாது. இன்றைக்குள்ளே எல்லாருமே நோட் பண்ணி ஃபோன் நம்பரை அது ஃபோன் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடலாம். அதே மாதிரி இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க பாதி பேர். இப்போ 6000 பேர் பார்க்குறீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 100-150 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா, இன்றைக்கி கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு நாளைக்கு வானிலை அறிக்கை கிடைக்குமானா கிடைக்காது. அப்படி தினசரி உங்களுக்கு வானிலை அறிக்கை வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். வானிலை அறிக்கைக்குள்ளே போயிடலாம். தற்போது பார்த்திங்கன்னா வழக்கமாக நீடித்து கொண்டிருக்கிறது காற்று சுழற்சி. தொடர்ந்து கீழடுக்கில் சுழற்சியும், அரபிக்கடல் பகுதியில் காற்று சுழற்சியும் நிலவி கொண்டிருக்கிறது. காற்றில் காற்றின் அழுத்தம், காற்றின் திசை வேக மாறுபாடு, வெப்பச்சலனத்தின் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்திங்கன்னா தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, விருதுநகர், தேனி, தென்காசி, திண்டுக்கல் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் மற்றும் ஓரிரு இடங்கள், அதாவது மதுரை, திருச்சி, கரூர், நாமக்கல், தருமபுரி இந்த மாவட்டங்களிலும், கர்நாடக இளையோர பகுதிகளான கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், சேலம் இந்த மாவட்டங்களிலுமே, ஈரோடு உட்பட இந்த மாவட்டங்கள் எல்லாமே பரவலாக வரக்கூடிய மணி நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் தென் கடலோர பகுதிகளில் இன்னைக்கு பெய்யாவிட்டாலும் நாளைக்கு அதிகாலை நேரத்தில் மழை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்று நள்ளிரவு நேரங்களிலும் தென் மாவட்டங்கள் தென் கடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு என்பது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தொடர்ந்து மழை நீடிக்கும் என்பதை தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் இன்னைக்குள்ளே எனக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. கமெண்ட்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நாளை முதல் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்குமே வானிலை அறிக்கை வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.